தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் இன்று 16 மாவட்டங்களில் மழை பெய்யும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் காண்டிபனிடம் கேட்கலாம். வணக்கம் காண்டிபன், விவரங்கள். பிரியங்கா, கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் மழை கனமழை மாறி மாறி பெய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குமரிக்கடல் மேல் பகுதிகள் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டுல இன்னைக்கு 16 மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதான் சொல்லியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், புதுக்கோட்டை மற்றும் தென் தமிழகத்துல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்யறதுக்குள்ள வாய்ப்பு, அதாவது 13ஆம் தேதியான இன்று இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல நாளையும் பாத்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை. இது மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த 4 நாட்களுக்கு உண்டான கனமழை பெய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கக்கூடிய நகரங்கள், மாவட்டங்கள் பத்தி தற்போது கொடுத்திருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த 48 மணி நேரத்துல வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் சொல்லியிருக்காங்க. நகரத்துல ஒரு சில இடங்கள்ல இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காங்க. கடந்த 24 மணி நேரத்துல தமிழ்நாட்டுல அதிகபட்சமா மழை பெய்ஞ்சிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வாடிப்பட்டி, அதாவது மதுரை இருக்கக்கூடிய மஞ்சளாறு பகுதியிலையும் தேனி பக்கத்துல இருக்கிற மஞ்சளாறு பகுதியிலையும் 11 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்குதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு கூடுதலான விவரம் என்னன்னாக்கா, மேற்குறிப்பிட்ட நாட்கள், அதாவது குறிப்பா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கையை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40-45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையில 55 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நேரத்துல இந்த இடங்கள்ல மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீனவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்காங்க. வெல்கம் டு அவர் சேனல். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நாளை 16 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சிங்கன்னா உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் அஃபிஷியலோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழகம், புதுவை, காரைக்கால் பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. கனமழை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்தந்த மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை ஊடக தளத்தில் வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நாளை பார்த்தீங்கன்னா 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சென்னை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யும்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், மதுரை, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை மையம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.